ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்லைம் தான் பார்க்க போகிறோம். இது மட் ஸ்லைம் தான். இது வந்து பார்த்தாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து என்ன மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கேன் மாதிரி இருந்துச்சு. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கானோ சொல்லுங்கள். அதுவும் இது என்ன கலர்னால் பர்பிள் கலரில் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், நேம்லாம் கூட இது இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ஸு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே ஸ்டார்டிங்லேயே பார்க்கும்போதே அழகாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்களேன், அந்த ஸ்டார்லாம் குட்டி குட்டி ஸ்டார் அதுக்குள்ளே இருக்குது. அது உங்களுக்கு தெரியுதா? அந்த மாதிரி நிறைய ஸ்டார் இருக்கிறதுனால இது கொஞ்சம் அழகாகவும் இருக்குது. அதுவும் பர்பிள் கலர்னால ரொம்பவும் அழகாக வயலட்டாக தெரியுது. இது உங்களுக்கு எப்படி இருக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், அதை நம்ம இழுத்து விளையாடும்போது நல்லா இழுக்குது. பட் ஆனால் மட் ஸ்லைம் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் மட் ஸ்லைம் வந்து ரொம்பவும் கட்டியாக இருக்காது, ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்காது, மீடியமாக இருக்கும். அதே மாதிரியே தான் இதுவும் இருக்குது. பட் ஆனால் இது வந்து ரொம்ப இழுக்க முடிய மாட்டேங்குது, அதுதான் ஒரு பிரச்சனை. நீங்களே பாருங்களேன், இது இழுக்கும் போது பாதி பிஞ்சிச்சு. சரி, இதில் என்ன கலக்க போகிறோன்னா சானிடைசர் தான் கலக்க போகிறோம். இது வரைக்கும் யாருமே இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. யாருன்னா பண்ணாங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்கணும் பாருங்கள். அதில் நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இது எடுக்குன்னு இதுவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது. சரி, இதை கொஞ்ச நேரம் அப்புறமா நம்ம அந்த சானிடைசரில் ஊற்றி அது என்ன ஒரு ஆக்டிவேட் ஆகுதுன்னு பார்ப்போமா. இப்போ நான் வந்து அதுக்குன்ட்டு என்னென்னமோ சானிடைசர்லாம் எடுக்கலை. ஏதோ ஒரு சானிடைசர் லைட்டாக போட்டுட்டு அதை கொஞ்சம் எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணிக்கிட்டு அப்புறமா அதை வந்து இது பண்ணேன். அது தொடும்போது ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து அந்த சானிடைசர் கையில் இருக்கும் போதே அது கொஞ்ச நேரத்தில் அது காஞ்சி போய் சில்னஸ்ஸாக ஆகிடும்ல. அதே மாதிரி தான் இது வந்து அந்த சானிடைசர் காஞ்சோனையுமே அது சாஃப்டாக ஆகாமல் நார்மலாக மாறிடுச்சு. ஆக்சுவலி சானிடைசர் போடும்போது அது நல்லா பயங்கரமாக இழுக்க முடிஞ்சிச்சு அதனால். ஆனால் இப்போ சானிடைசர் இல்லாததுனால அது வந்து கொஞ்சம் அப்படியே போகிறதுனால நல்லா இழுக்கவே முடியல. ஓகே, நீங்களும் இதை ட்ரை பண்ணியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்கணும் சொல்லுங்கள். இங்கே பாருங்களேன், எவ்வளோ தூரம் இழுக்க முடியுதுன்ட்டு பார்த்தீங்களா. ஓகே, இது நல்லா இழுக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து சானிடைசர் போட்டால் போடலாம், இல்லைனா விட்டுடலாம். ஏன்னா வந்து இதான் நம்ம கையிலேயே அது ரொம்ப நேரம்லாம் அது இருக்காது. கொஞ்ச நேரத்தில் அது காஞ்சிடும். அதே மாதிரி தான் இந்த ஸ்லைம்லேயும் கொஞ்ச நேரத்தில் அது காஞ்சிடுது. அதனால் அதோட இது வந்து அவ்வளோவா காட்ட மாட்டேங்குது பாருங்களேன். அப்புறமா நார்மலான இதுவுக்கு திரும்பியும் வந்துடுது. அப்போயாச்சும் கொஞ்சம் ஓரளவாச்சும் பெருசாக இழுக்க முடிஞ்சிச்சு. இப்போ என்னடான்னா நார்மலாகவே வந்துடுச்சு. ஆக்சுவலி இங்கே பாருங்கள் நீங்களே. ஓகே, இது வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் வந்து நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், பண்ணலைன்னா போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.